ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நாம் கேழ்வரகு மாவு வச்சு எப்படி சின்னதாக சிம்பிளாக ஒரு புட்டு மாதிரி இருமலுக்கு ஒரு மருந்து செய்யலாம். மருந்து இல்லைங்க, டேஸ்டான ஒரு உணவு தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் சின்னதாக எனக்கு தேவையான அளவு சின்ன கப்பில் மாவு எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ நீங்கள் அந்த அளவு மாவு எடுத்துக்கோங்க. அந்த மாவில் நாம் அந்த மாவுக்கு ஏற்ற மாதிரி உப்பு என்ன அளவு தேவையோ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒன்றுமே இல்லைங்க, சிம்பிளாக தண்ணி கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெசரி விட்டுக்கணும், அவ்வளோதாங்க. நான் இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்களும் எந்த அளவு மாவு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதை பெசரி எடுத்துக்கிறேன். தண்ணி அதிகமாக சேர்த்தா குழ குழன்னு மாறிடும், அது புட்டு மாதிரி வராதுங்க. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பெசரி எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அது நம்ம புட்டு மாதிரி செய்யறதுக்கு ஒரு லெவலாக கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவு இந்த பதத்தில் பெசரி தண்ணி விட்டு பெசரி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணி நல்லெண்ணெயில் தானுங்க இது செய்யணும். நல்லெண்ணெய் வந்து உடம்பு சூட்டை குறைக்கும், அதனால இருமலும் சரியாகிடும். இருமல், நெஞ்சு சளி ரெண்டுமே சரியாகிடும். நல்லெண்ணெயில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிட்டேன். இப்போ தாளிப்புக்கு ஏற்ப நான் 2 மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ காரம் அந்த அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பெசரி வச்சுருக்க மாவை எடுத்து அதில் கலந்துக்கலாம். ஏற்கனவே இதில் உப்பு சேர்த்தாச்சுங்க, மறுபடியும் உப்பு சேர்க்கக்கூடாது. அவ்வளோதாங்க. இதை ஜஸ்ட் கிளறி விட்டுட்டே இருந்தேன்னா இந்த புட்டு ரெடி ஆகிடும். இதை இப்படியே காரமாகவும் சாப்பிடலாம். அப்படி இல்லை நான் இதில் இனிப்பு சேர்த்துக்கிறனாலும் நாட்டு சக்கரை இருந்தால் நாட்டு சக்கரை சேர்த்து சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா நார்மல் சக்கரை கூட லைட்டாக கலந்து சாப்பிடலாம். கண்டிப்பாக நெஞ்சில் இருக்க சளியும் கரைஞ்சி சரியாகிடும். இதை உண்மையாக நானும் நம்பவே இல்லை. என்னுடைய அம்மா எங்களுக்கு செஞ்சு தந்தாங்க. 2 நாள் தொடர்ந்து செஞ்சு கொடுத்தாங்க, நாங்களும் சாப்பிட்டோம். எங்களை அறியாமலே எங்களுடைய இருமல் வந்து சரியாக போயிடுச்சு. அதனால தான் உங்களுக்காகவும் நான் இதை ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இருமல் சரியாகிடும். நல்ல மொறுமொறுன்னு கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.